ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு லக்ஷ்மிதா ராஜேஷ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சுவையாகவும் மணமாகவும் இட்லி சாம்பார் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் சாம்பார் பவுடர் எதுவுமே சேர்க்காம 5 நிமிஷத்தில் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு குக்கரில் 1 கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அடுத்து இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை அப்படியே 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு 3 விசில் வர மாதிரி வேக வச்சுக்கலாம். இப்போ இதில் உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. பருப்பு வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லா நைஸாக வரக்கூடாது. நம்ம மசிக்கும் பொழுது கொஞ்சம் திரியாக இருக்க மாதிரி மசிச்சுக்கலாம். டிஃபனுக்கு அந்த மாதிரி செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக வரும். இப்போது பருப்பு நல்லா மசிச்சதுக்கப்புறம் இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு சாம்பார் எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து நம்ம சாம்பாருக்கு தாளிப்புக்கு பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த தாளிப்பை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சாம்பார் கொஞ்சம் கொதி வந்தாலே போதும். கொஞ்ச நேரம் கொதிக்கணும். இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லியை பொடியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருந்தேன். அது எதுக்கு அப்படின்னா சாம்பாருக்கு நல்லாவே திக்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அதனோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக வரும். இந்த சாம்பார் டேஸ்ட்டு ஹோட்டல் சாம்பாரை விட ரொம்பவே சூப்பராக வரும். நான் இப்போ இதில் சொல்லியிருக்க மெத்தடில் சொல்லியிருக்க அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மணக்க மணக்க இட்லி சாம்பார் நீங்களும் செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. Thanks for watching.